உலகிலேயே முதன்மையாக தோன்றிய மொழி தமிழ். அதுலேருந்து வந்த சொல்லுன்றது தான் பரதம். அது இந்தியான்றது இடையில வந்ததை பரத கண்டம்ன்றது தான் ஃபஸ்ட்டு. பிஜேபியோ காங்கிரஸோ திமுகவோ ஏடிஎம்கவோ இவங்கெல்லாம் இதுக்கு எகென்ஸ்ட் தெரிவிக்க மாட்டாங்கன்னு என்னோட கருத்து. அப்படி தெரிவித்தாங்களா அவங்க தான் தேச துரோகிங்க. ஒவ்வொரு முஸ்லீம்களும் தமிழ் தெரியாதுன்னு சொல்லிட முடியுமா? கிறிஸ்டியன்களுக்கு தமிழ் தெரியாதுன்னு சொல்லிட முடியுமா? ஆனால் ஹிந்தின்றது ஒரு லாங்குவேஜ் தான். ஆனால் அதை என்னை கற்றுக்கூடாத பண்ணது இந்த சிஸ்டம். இப்போ ஹிந்தி வேணான்றவங்க எத்தனை ஹிந்தி காலேஜ் ஸ்கூல் நடத்துகிறாங்க, எத்தனை ஹிந்தி மெட்ரிகுலேஷன் நடத்துகிறாங்க, அவங்க பிள்ளைங்க எத்தனை ஸ்டேட்டில் போய் படிக்கிறாங்கன்னு முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ எதுவுமே இல்லாமல் இங்கே ஏழைங்க மட்டும் ஹிந்தி கற்றுக்கூடாது, பணக்காரங்களாம் ஹிந்தி கற்றுக்கணுன்ற மாதிரி சிஸ்டம் கொண்டாந்துட்டு இருக்காங்க. இது ரொம்ப தவறான விஷயம். இந்தியா பரதம் மாற்றிட்டாங்க, அது உங்களோட ஒப்பீனியன் என்ன? இப்போ பரதகண்டம்ன்றது ராமாயணம் குரான் முஸ்லீம் எல்லாருக்கும் சேர்ந்ததான். பரதன்றது ஒரு இயற்கையை தான் குறிக்கும். ஒரு மதத்தையோ ஒருத்தர் யாரையும் புண்படுத்துகிற மாதிரி இல்லை. தமிழர்கள் ஆதியிலேருந்து வந்தது தமிழ். கிட்டத்தட்ட பார்த்திங்களா உலகிலேயே முதன்மையாக தோன்றிய மொழி தமிழ். அதுலேருந்து வந்த சொல்லுன்றது தான் பரதம். அது இந்தியான்றது இடையில வந்ததை பரதகண்டம்ன்றது தான் ஃபஸ்ட்டு. அதை இடையில எத்தனையோ அந்நிய சக்திகள் மாற்றிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் பார்த்திங்களா இப்போ பரதகண்டன்றது தமிழ் சொல். அது தமிழர்களுக்கான ஒரு இதுதான், எடுத்துக்காட்டு தான். இப்போ உலகம் முழுசும் இந்த பரதம்னு மாற்றுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்களா, தமிழ் சொல் எல்லாத்துக்கும் முதன்மையானதுன்னு ஒரு எடுத்துக்காட்டாக கூட கருதலாம். இதில் பிஜேபியோ காங்கிரஸோ திமுகவோ ஏடிஎம்கவோ இவங்கெல்லாம் இதுக்கு எகென்ஸ்ட் தெரிவிக்க மாட்டாங்கன்னு என்னோட கருத்து. அப்படி தெரிவித்தாங்களா அவங்க தான் தேச துரோகிங்க. ஏன்னா தமிழை வளர்க்கணுன்னு தமிழை ஒன்று சொல்கிறேங்க. திடீர்னு மாற்றுறதுக்கான இத்தனை வருஷமாக தோணாமல் வந்திருக்கலாம். இப்போ தோணி இருக்குது. இதனால் உங்களுக்கு இதில் பரதம்ன்றது ஒன்று சொல்கிறீங்களா, பரதம்ன்றது இந்துக்களுக்கு சொந்தமும் கிடையாது, முஸ்லீம்களுக்கு சொந்தம் கிடையாது, கிறிஸ்துவர்களுக்கு சொந்தம் கிடையாது. பரதம்ன்றது ஒரு புனிதமான தமிழ் சொல். தமிழை ஊக்குவிக்கிறாங்க. இதனால் ஒன்றும் தவறு கிடையாதுங்களா. இந்தியான்றது நீங்கள் எந்த வகையில் தமிழ்ன்றீங்க? இந்தியன்றது ஒரு ஒன்று சொல்கிறேங்க. இந்தியன்னா அதுக்கு பொருள் என்ன? இந்தியன்னா பொருள் இப்போ பரதம்ன்றது ஒரு இயற்கையை சார்ந்தது. அது எல்லாத்துக்கும் பொதுவானது தான் பரதம். அது எந்த ஒரு மதத்தை குறிப்பிட்டு பிஜேபி இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா கூட எல்லாரும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம். இல்லை பிஜேபி கொண்டாந்ததுனால எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களோ அது தெரியாது. நல்லது யார் சொன்னாலும் ஏற்றுக்க வேண்டியது தான். நான் கட்சி சார்ந்த பற்றியோ எனக்கு அரசியல்வாதியே கிடையாது. நான் சாதாரண கட்டிட தொழிலாளி தான். எனக்கு தோணுது இது பரதம்ன்றது தமிழ் சொல். நம்மளுக்கு நாம் எனக்கு தமிழை தவிர வேறு எதுவுமே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு என்னை வச்சுருக்கிறாங்க இந்த சிஸ்டம். இப்போ எல்லா கட்சியும் சேர்ந்து தான் சொல்கிறேன். இப்போ எனக்கு ஹிந்தி தெரிஞ்சிருந்துச்சுன்னா இப்போ வடக்கம் இங்கே தமிழ் கற்றுக்கிட்டு இங்கே வேலை செய்கிறாங்க. இதே தேட்டரில் பார்த்திங்களா எல்லா மதத்துக்காரங்க எல்லா இதுங்களும் வேலை செய்கிறாங்க. இதே நம்ம தமிழர்கள் தமிழ்நாட்டை விட்டு வெளியில் போய் அவங்க மொழியை கற்றுக்கிட்டு நம்மளால் வேலை செய்ய முடியல. நான் சொல்கிறது ஒன்று, நீங்கள் ஹிந்தி எனக்கு ஹிந்தி திணிப்புன்றது தவறான விஷயம். ஹிந்தி திணிப்புன்றது தவறான விஷயம். மொழியை எல்லாரும் கற்றுக்க விடுங்க, எல்லாத்துக்கும் எல்லாரும் தெரியட்டுன்றது. இப்போ நீங்கள் தமிழ் பேசுகிறத நீங்கள் மறந்துடுவீங்களா? ஹிந்தி கற்றுக்கிட்டா தமிழ் மறந்துடுவீங்களா? தாய்மொழி இல்லை மறந்துடுவீங்களான்ற. இப்போ இங்கே இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு முஸ்லீம்களும் தமிழ் தெரியாதுன்னு சொல்லிட முடியுமா? கிறிஸ்டியன்களுக்கு தமிழ் தெரியாதுன்னு சொல்லிட முடியுமா? ஆனால் ஹிந்தின்றது ஒரு லாங்குவேஜ் தான். ஆனால் அதை என்னை கற்றுக்கூடாத பண்ணது இந்த சிஸ்டம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்களா, எல்லாமே கற்றுக்கிட்டோம். இப்போ நான் இங்கேருந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு நான் போகணுன்னா கூட, ஒரு வட மாநிலத்துக்கு போகணுன்னா கூட எனக்கு துணையாக யாராவது இருந்தால் மட்டும்தான் நான் ஒரு வேளை சாப்பாடு கூட வாங்கி சாப்பிட முடியும். இப்போ எனக்கு லாங்குவேஜ் தெரிஞ்சிருந்துச்சுன்னா, இப்போ ஹிந்தி வேணான்றவங்க எத்தனை ஹிந்தி காலேஜ் ஸ்கூல் நடத்துகிறாங்க, எத்தனை ஹிந்தி மெட்ரிகுலேஷன் நடத்துகிறாங்க, அவங்க பிள்ளைங்க எத்தனை ஸ்டேட்டில் போய் படிக்கிறாங்கன்னு முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ எதுவுமே இல்லாமல் இங்கே ஏழைங்க மட்டும் ஹிந்தி கற்றுக்கூடாது, பணக்காரங்களாம் ஹிந்தி கற்றுக்கணுன்ற மாதிரி சிஸ்டம் கொண்டாந்துட்டு இருக்காங்க. இது ரொம்ப தவறான விஷயம். இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் ஹிந்தி ஒரு சப்ஜெக்ட் இருந்துச்சுன்னா ஏழை குழந்தைங்களுக்கு ஹிந்தி தெரியும். அவங்களும் போய் இப்போ இங்கேருந்து பேங்க் வேலைக்கு இங்கேருந்து வட மாநிலத்தில் பேங்க்கு போகிறாங்கன்னு வச்சோங்களேன், அவங்களுக்கு கொஞ்சம் யூஸாக இருக்கும். புரியுதுங்களா? ஹிந்தி கற்றுக்கூடாது தடுக்கிறது தான் இந்த சிஸ்டம். இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே யாராக இருந்தாலும் சரி, ஹிந்தியை வெறுக்கிறீங்கன்னு தான் கேட்குறேன்.
இப்போ அந்த ஹிந்தி வெறுக்கிறவங்க ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் ஹிந்தி தெரியாதுன்னு எவனையாவது வந்து சத்தியம் சொல்லுங்க. எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, ஹிந்தி வேணான்றவங்களுக்கு ஹிந்தி தெரியுமா தெரியாதான்னு கேட்டு பாருங்க. அவங்களுக்கு ஹிந்தி தெரியும், ஹிந்தி தெரியாமலாம் இருக்காது. அவங்களுக்கு வந்து இது அரசியல் பிளப்பு, அவங்க அதை என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் பொதுவாக வந்து பார்த்திங்களா, பரதகண்டன் சொல்கிறது வந்து நம்ம இந்த இந்தியான்னு வந்து இடையில வந்தது. ஆனால் பரதம்னு வந்தது ஆதி காலத்துலேருந்து, உலகம் தோன்றியதுலேருந்து வந்தது பரதம் கண்டன்றது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கட்டிட தொழிலாளியாக சொல்கிறேன், இது வந்து நல்ல ஏற்கத்தக்க விஷயந்தான். அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னா தெரிவிச்சுட்டு போங்க, அது அவங்களோட விருப்பம். கொண்டாந்தாலும் சந்தோஷம், கொண்டாடலினாலும் சந்தோஷம். நம்ம அன்னன்னைக்கு வேலை செஞ்சோமா சாப்பாடா, அதுதான். ஓகே, பாய்.